தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 23. ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. பசும்புல் வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைக்கு என்னை அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிர் அளிப்பார். தம் பெயர்க்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். மேலும் சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும். என்னுடைய எதிரிகளின் கண்முன்னே எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்கின்றீர். என் தலையில் நறுமண தைலம் பூசுகின்றீர். எனது பாத்திரம் நிரம்பி வழிகின்றது. உண்மையாகவே எம் வாழ்நாளெல்லாம் உம் அருள் நலமும் பேரன்பும் என்னை புடைசூழ்ந்து வரும். நானும் ஆண்டவரின் இல்லத்தில் நெடுநாள் வாழ்ந்திருப்பேன். நல்ல ஆயராம் இயேசுவை எமக்கு தந்த அன்பின் தகப்பனே எம் இறைவா, காணாமல் போன ஆடுகளை கனிவோடு தேடி மீட்கும் அன்பு மேய்ப்பனே எம் நேசரே இயேசுவே, எங்கள் ஆன்மீக பாலமாக திகழும் தூய ஆவியானவரே, மூவரு இறைவா, உம்மை போற்றுகிறோம், புகழ்கிறோம், ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் தாயும் தந்தையுமானவரே, ஒவ்வொரு நாளும் காக்கை குருவிகளுக்கு கூட உணவளித்து பாதுகாப்பவரே, பரிவிரக்கத்தோடு எங்கள் தேவைகளை பொறுப்பெடுத்துக் கொள்பவரே, உமக்கு நன்றி ஐயா. இந்த நாள் முழுவதும் எல்லா மக்களையும் ஆசீர்வதித்து புத்துயிர் அளித்து எல்லா விதமான நன்மைத்தனங்களாலும் நிரப்பி வழி நடத்தினீரே, நன்றி ராஜா. இன்றைய நாள் முழுவதும் அது அருள் நலமும் பேரன்பும் எங்களை சூழ்ந்து வந்து காத்ததே, நன்றி சுவாமி. அறிந்தோ அறியாமலோ எங்கள் சொல் செயலால் பிறரை மனம் நோக செய்திருந்தால் அதற்காக மனம் வருந்துகிறோம் சுவாமி. எங்களை மன்னியும். அந்த மன வருத்தம் அடைந்தவர்களுக்கு மன அமைதியை தாரும் தகப்பனே. நிலத்தில் பாடுபடுவோர் நிறைந்த விளைச்சல் பெறுவர் என்று உரைத்தீரே. விவசாய பெருமக்களை உன் பாதம் வைத்து ஜெபிக்கிறோம் ராஜா. அவர்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலனை தார். விளைச்சலுக்கு ஏற்ற கால சூழ்நிலைகளை கனிவாய் தாரும் ஐயா. பொருளாதார முன்னேற்றம் தந்து அவர்களது வாழ்வை வளப்படுத்தும் தகப்பன். பல்வேறு துறைகளில் உழைக்கும் எல்லா மக்களையும் ஆசீர்வதி. கல்வி, மருத்துவம், வர்த்தகம், சுற்றுப்புற தூய்மை, போக்குவரத்து துறை, சமூக பணி, ஆன்மீக பணி, அரசியல் பணி என அனைத்து துறைகளிலும் பணிபுரியும் எல்லா பிள்ளைகளையும் கண் பாரும் தகப்பன். அவர்களுக்கு தேவையான உடல் உள்ள ஆன்ம நலம் தந்து மகிழ்வோடும் மன நிறைவோடும் பணி செய்ய அவர்களுக்கு அருள் தாரும் தகப்பன். இந்த உலகிலே இன்றைய நெருக்கடியான சூழலில் வறுமையில் வாடும் எல்லா மக்களையும் நினைத்து பார்த்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களை உமது சிறகுகளின் நிழலில் வைத்து பாதுகாத்து அவர்களுடைய தேவைகளில் துணையாயிருக்க உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் ராஜா. அழிந்து போகும் செல்வங்களான பணம், பதவி, பட்டத்திற்காக, தங்களது சுய நலத்திற்காக பிறருடைய சுயத்தை அழிக்கும் மனிதர்களை பாரும் தகப்பன். அவர்களுடைய கடினமான கல்லான இதயத்தை மாற்றி கனிவுள்ள இதயத்தை அவர்களுக்கு தாரும் ராஜா. யூதர்களும் மத குருக்களும் இயேசு தனது வல்ல செயலால் உயர்ந்து மதிப்பை பெற்று விடுவாரோ என்று பயந்து அவரை மதிமயங்கி இருக்கிறார் என்று கூறி அவதூறு பேசி அவருடைய பெயரை கெடுத்தனர். அதே போல பிறருடைய பெயரை கெடுத்து காயப்படுத்துவரை பாரும் சுவாமி. அவர்களை மன்னியும் சுவாமி. அவர்களுடைய குற்றங்களை எல்லாம் அவர்கள் உணர்ந்து மனம் மாறி வாழ அவர்களுக்கு அருள் தாரும் தகவல். இந்த அருமையான இரவு பொழுதிலே ராஜா, உம்மை போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்தவும், எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் நாங்கள் நினைத்து பார்த்து மனம் வருந்தவும், எங்களுடைய மன்றாட்டுக்களை எல்லாம் ஏறெடுத்து உமது திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கவும் எங்களுக்கு அருள் செய்தீரே, நன்றி ராஜா. இதை உலகத்தில் இருக்கிற எல்லா குடும்பங்களையும் அது திருப்பாதத்திலே வைத்து ஜெபிக்கிறோம் தகப்பன்.
ஆசீர்வதி. குடும்பத்திலே ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் சமாதானமும் நிலவும். பொருளாதாரத்திலே அவர்கள் முன்னேற்றம் பெற்று தங்களுடைய தேவைகளை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்ள அவர்களுக்கு அருள் தாரும் சுவாமி. எந்தெந்த குடும்பங்களில் எல்லாம் மன கஷ்டங்களோடும் பண கஷ்டங்களோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும் ராஜா. அவர்களுக்கு மன நிறைவைத்தார், மன மகிழ்வைத்தார், கடன் தொல்லைகளில் இருந்து அவர்களுக்கு விடுதலைத்தார். இந்த குடும்பங்களிலே திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற இளைஞர்களை இளம் பெண்களை அது திருப்பாதத்தில் வைக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கு நல்ல துணையை கொடுத்தார், நல்ல வாழ்க்கையை கொடுத்தார் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளை இல்லாமல் தவிக்கின்ற பெற்றோர்களை அது திருப்பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். எத்தனையோ ஆண்டுகளாக பிள்ளைகள் இல்லாது அந்த மழலை குரலை கேட்காது கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்ற அவர்களை அது திருப்பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆசீர்வதி. அவர்களுக்கு விரைவிலே நல்ல ஒரு குழந்தை செல்வத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து புனிதப்படுத்தும் தகப்பனம். இதோ இந்த நேரத்திலே பிரசவத்திற்காக காத்து கொண்டிருக்கின்ற அந்த தாய்மார்களை அது திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ராஜா. ஆசீர்வதி. அவர்களோடு தங்கியிரும். அவர்களுக்கு நல்ல சுகப்பிரசவமும் நல்ல ஆரோக்கியமான குழந்தையையும் கொடுத்து அவர்களை ஆசீர்வதியும் தகப்பன். எல்லா இளைஞர்களையும் இளம் பெண்களையும் அது திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ராஜா. பொறுப்புள்ளவர்களாக, பிறருடைய அறிவுரைகளை கேட்டு வாழக்கூடியவர்களாக, தான் தோன்றித்தனமாக இல்லாது தங்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திக் கொள்ள தேவையான அருளையும் ஆற்றலையும் தாரும் சுவாமி. எல்லா குழந்தைகளையும் ஆசீர்வதி. இறை பற்றோடும் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய நல்ல குழந்தைகளாய் இருந்து இந்த சமுதாயத்திற்கும் பெற்றோருக்கும் தங்களுக்கும் பயனுள்ள குழந்தைகளாய் வாழ வளர தேவையான சூழ்நிலைகளை நீர் அவர்களுக்கு அமைத்து தரும் ராஜா. எங்கள் அன்பு தகப்பனே, இதோ இந்த பொல்லாத தொற்று பரவி கொண்டிருக்கின்ற இந்த நேரத்திலே எல்லா நோயாளிகளையும் நமது திருப்பாதத்தில் வைத்து ஜெபிக்கிறோம் சுவாமி. அந்த தொற்று முற்றிலுமாக நீங்கி எல்லா மக்களும் உடல் நலத்தோடும் மன மகிழ்ச்சியோடும் வாழ்வதற்கு ஏற்ற நல்ல சூழ்நிலையை நீர் தாரும் சுவாமி. நோயாளிகளை தொட்டு குணப்படுத்தி அவர்களை ஆசீர்வதியும் சுவாமி. அவர்களுடைய வேதனைகளையும் கண்ணீரையும் நீர் பாரும், ஆசீர்வதியும் ராஜா. விரைவில் பூர்ண சுகம் பெற்று அவர்கள் வளமான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அனைத்து வரங்களாலும் அவர்களை நிறைத்தருளும் சுவாமி. மரண படுக்கையில் இருக்கக்கூடியவர்களும் அதை திருப்பாதத்தில் அர்ப்பணிக்கிறோம். அவர்களோடு தங்கியிரும். அருகிலே இருமுது வான தூதர்களும் காவல் தூதர்களும் அவர்களை சூழ்ந்து இருந்து ஆறுதல் தரட்டும் சுவாமி. மரண பயத்திலிருந்து அவர்களை நீக்கி தாங்கள் செய்த அறிந்தும் அறியாலும் செய்த அந்த குற்றங்களுக்காக அவர்கள் மனம் வருந்தி மது விண்ணக பேச்சினை அவர்கள் அடைந்து கொள்ள தேவையான சூழ்நிலை அவர்களுக்கு நித்தந்தரலும் ராஜா. மரித்து போன எல்லா ஆத்மாக்களையும் நினைத்து ஜெபிக்கிறோம். அவர்களுடைய பாவ கரைகளை எல்லாம் நீர் கழுவி அவர்களுக்கு நித்திய சாந்தி அளித்தரலும் சுவாமி. ஆண்டவரை உழைத்து களைத்து ஓய்விற்காக காத்திருக்கக்கூடிய எல்லா பிள்ளைகளையும் பாரும் சுவாமி. தங்களுடைய குடும்ப நலனுக்காக தங்களுடைய உடலை வருத்தி கஷ்டப்பட்டு உழைத்து வருகின்ற எல்லா மக்களையும் பாரும் சுவாமி. உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் ஆசீர்வதி. அவர்களோடு தங்கியிரு. அருள் வளங்களாலும் பொருள் வளங்களாலும் நிறைத்து அவர்களை காத்து கொள்ளும் சுவாமி. அனைவருக்கும் நல்லதொரு உறக்கத்தையும் அமைதியான விழித்தெழுதலையும் தந்து புதியதொரு நாளைக்கான அனைவருக்கும் அருள் தர வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயது என போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாகுக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே. ஆமேன்.